ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் நான் தீபாவளி அன்றைக்கி எங்கள் வீட்டில் செஞ்ச மகாலட்சுமி பூஜையும், அப்புறம் புதன்கிழமை மத்தியானம் என்ன லஞ்ச் பண்ணேன், அன்றைக்கி ஈவினிங் டைம் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பண்ணேன், அதையும் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தீபாவளி அன்றைக்கி பூஜைலாம் ரொம்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. சின்ன கிளிப் மட்டும் நான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த வீடியோ நான் போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த தீபம் நான் ரெகுலராக ஏற்றுவேன். 2 குத்து விளக்கு, ஒரு அகல் விளக்கு. இப்போ மகாலட்சுமி பூஜை பண்ணிடலாம். கொஞ்சம் ஸ்வீட்லாம் கடையில் வாங்கியிருந்தேன். அப்புறம் பூலாம் தெரியுது இல்லைங்களா, ஸோ அதில் குபேரர் கோலம் போட்டிருக்கேன். அப்புறம் மகாலட்சுமி பூஜை பண்ண கொஞ்சம் காயின் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். குறைஞ்சது 108 காயினாவது இருக்கணும். கலசம் வச்சு அப்படி நான் ரெடி பண்ணியிருந்தேன். அப்புறம் 2 சைடுமே நான் அகல் விளக்கு ஏற்றிருக்கேன். கொஞ்சம் ஃப்ரூட்டு கொஞ்சம் வாங்கியிருந்தேன். குத்து விளக்கு நான் 5 முகமும் ஏற்றிருந்தேன். அன்றைக்கி விசேஷமான நாள் எனக்கு 5 முகம் ஏற்றினா வீட்டுக்கு ரொம்ப நல்லது. நெய் தீபம் தான் நான் ஏற்றிருந்தேன். இது நானும் பொண்ணும், அதாவது பூஜைக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணவே எனக்கு டைம் ரொம்ப எடுத்துக்கிட்டு, ஸோ நான் மேக்கப் எதுவுமே பண்ணலை. இப்படி தான் ரொம்ப சிம்பிளாக எங்கள் தீபாவளி செலிப்ரேஷன் போச்சு. சிம்பிளாக போனாலும் மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. இப்படி உங்கள் வீட்லேயும் விசேஷமான நாள் அன்றைக்கி உங்களால் முடிஞ்ச அளவு பூஜைகள் பண்ணுங்கள். இப்போ புதன்கிழமை மத்தியானம் என்ன லஞ்ச் பண்ண சொல்லி பார்த்துலாம். அன்றைக்கி வெண்டைக்காய் குழம்பு தான் நான் வச்சுருந்தேன். இப்போது மசாலா நான் எப்படி ரெடி பண்ணியிருந்தேன் அப்படி சொல்லி காமிக்கிறேன். கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், தனியாத்தூள், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் தேங்காய், இதெல்லாம் சேர்த்து மிக்ஸியில் அரைச்சிக்கிட்டேன். மசாலா நான் அரைச்சிட்டேன். இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். எண்ணெய் நான் ஏற்கனவே சூடு பண்ண வச்சுருந்தேன். கடுகு, உளுந்த பருப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். ரெண்டுமே நல்லா பொரிஞ்சிட்டு, இப்போ ஒரு பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பொடிசாக. 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிடுறேன். இப்போ வதங்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலா நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கொதி வந்த அப்புறம் நம்ம வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் நான் ஏற்கனவே வதக்கி வச்சுருந்தேன். நீங்கள் வதக்கும்போது கொஞ்சமாக தயிர் போட்டு வதக்குங்க. டேஸ்ட்டு குழம்பு நல்லாயிருக்கும். கொஞ்சம் புளி கரைசலும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ஒரு 5லேருந்து 10 மினிட்ஸ் அப்புறம் நம்ம குழம்பு இறக்கிக்கலாம். லாஸ்ட்டில் கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்ல மணமாக இருக்கும். இப்போது குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் அப்பளம் பொரிச்சுக்கலாம். அப்பளம் இல்லை, இது நல்லி சின்ன சின்னதாக இருக்கும்ல, அது இது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அப்பளமும் எல்லாமே நான் பொரித்து எடுத்துட்டேன். மத்தியானம் இன்றைக்கி லஞ்ச் வெண்டைக்காய் குழம்பு இந்த நல்லியும் தான். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஈவினிங் டீ டைமில் நான் ஆலு டிக்கா பண்ணேன். அது எப்படி பண்ணலாம் சொல்லி பார்த்துலாம். 4 உருளைக்கிழங்கு ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிறேன். அதை நல்லா மசித்து நான் எடுத்துக்கிறேன். அப்புறம் ஒரு க்ரீன் சில்லி நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 1/2 டீஸ்பூன் பேஸ்ட்டு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, மிளகாய் தூள் 1/2 டீஸ்பூன், சாட் மசாலா 1/2 டீஸ்பூன், ஜீரா பவுடர் 1/2 டீஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர், கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் லாஸ்ட்டில் ஃப்ளேவருக்காக கஸ்தூரி மேத்தி போட்டிருக்கிறேன். இதுக்கு பதில் நீங்கள் கோரியண்டர் லீவ்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்படி நான் உருட்டுற மாதிரி இப்படி சின்னதாக உருட்டி எடுத்துக்கோங்க. நான் இப்படி எல்லாமே உருட்டி எடுத்துட்டேன். இப்போ சூடு பண்ணி எடுத்துக்கலாம். தோசை தவாவில் சூடு பண்ணி எடுங்க, அப்போ தான் கரெக்டாக வரும். நான்ஸ்டிக்கில் போடுறோம் இல்லைங்களா, அதில் சரியாக வரல, இப்படி ப்ரௌனாக வரல, கொஞ்சம் உருளைக்கிழங்கு உடஞ்சி போச்சு. தவா இப்படி தோசைகளில் போட்டு எடுங்க, சூப்பராக வந்துச்சு. இப்போ டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிட்டு
டீ வந்து நான் போட்டுட்டேன். இவ்வளோதாங்க வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரூட்டின் வந்து இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ கீழே வந்து ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நான் நெக்ஸ்ட்டு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். ஓகே, டாட்டா, பை பாய்.